எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதிஸ் கிச்சனில் இப்போ ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடியும் அவங்க ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நல்லாயிருக்கும் இந்த பருப்பு பொடிக்கும் இந்த பீன்ஸ் பொரியலுக்கும். இந்த மாதிரி பீன்ஸை நான் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, பருப்பு பொடிக்கு ஒரு அளவு இந்த ஒரு கப்பில் நம்ம தோரம் பருப்புனா இதில் பாதி கருப்பு பைத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் சிறுவாக வதக்கலாம். எல்லாமே கொஞ்சம் சிறுவந்தியில் வதக்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த பக்கம் பீன்ஸ் பொரியலுக்கு நான் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். பாருங்க, ஒரு முழு பல்லு பூண்டு இது ஃபுல்லாக உரிக்கிறது நான் தோலோடு தான் வச்சுருக்கேன். அந்த மேலே இருக்க அந்த இதுவெல்லாம் எடுத்துகிட்டு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்த்துக்கலாம். அது வேகிறதுங்காட்டி நம்ம இந்த பக்கம் எல்லாத்தையும் வதக்கிடுவோம். இந்த மாதிரி தட்டி வச்சுருக்க பூண்டு போடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். இந்த செவந்த உடனே நம்ம வச்சுருக்கு, நான் ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம பீன்ஸ் போடலாம். நான் 1/2 கிலோ பீன்ஸ் எடுத்துருக்கேன், அதுக்கான அளவு இது. நம்ம மாற்றிக்கலாம். எடுத்து வச்சுருக்க பைத்தம்பருப்பு போடலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் பொடின்றதுனால மிளகாத்தூளி போட்டுல கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு நம்ம சேர்க்குறோம். பாருங்க, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்காக சுத்தம் வச்சுருக்கேன். அது காய் ஒரு பக்கம் வேகணும். நம்மளுக்குள்ளே இது எல்லாத்தையும் வறுத்து வச்சிடலாம். இதிலே இந்த பொட்டுக்கடலை இந்த பாருங்கள், ஒரு அளவுக்கு உங்களுக்கு பாதி இந்த அளவுக்கு ஒரு டம்ளர் நீங்கள் தோரம்பருப்பு எடுத்திங்கன்னா பாதி டம்ளருக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே அளவு உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த இதுக்கு நான் ஒரு 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ சில மிளகாலாம் நல்லா உரைக்குது, சில மிளகாலாம் காரமே இருக்க மாட்டேங்குது. பாருங்கள், நல்லா வாசனை வந்துடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. வச்சு கொட்டிக்கலாம். இது ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கலாம். இதை நான் நல்லா அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜலிச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நைஸாக. இதெல்லாம் ஃபுல்லாக ஜலிச்சிட்டு காட்டுறேன். நல்லா உப்பு மிளகாய் எல்லாம் காரம்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். வெறும் பொரியல் சாப்பிட்றதுக்கு இந்த பீன்ஸ் பொரியல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் காரசாரமாக. இதெல்லாம் பருப்பு பொடிக்கு உருளைக்கிழங்கெல்லாம் வறுத்து அதுவும் எண்ணெய் இதுவும் எண்ணெய் கொஞ்சமாக சீரமான இருக்க பொருளை சாப்பிட்ணும் அப்படிங்க. பாருங்க, இப்போ தேங்காய் திருப்பி வச்சுருக்கேன், நல்லா ஒரு 2 பட்டை அதை போடுறேன். நம்ம செஞ்ச பருப்பு பொடி இந்த மாதிரி கெட்டியாக நெய்யை விட்டு சூடாக பணிஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம செஞ்ச ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி பீன்ஸ் பொரியல் எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.